Hello students, welcome to the session. So இந்த செஷன்ல என்ன பார்க்க போறோம் அப்படின்னா SSC Cgl GHS கான questions பார்க்க போறோம் reason related. Right, so first question என்ன கொடுத்திருக்காங்க பாருங்க. Select the option that is related to the third letter cluster the same way as the second letter cluster is related to the first letter cluster. Right. So இங்க பார்த்தோம் அப்படின்னா A க்கு opposite வந்து Z, B க்கு opposite Y, C க்கு opposite X, D க்கு opposite W, E க்கு opposite V. Correct? So இப்போ வந்து பார்த்தீங்கன்னா இங்க இருந்தீங்க. Right, so U க்கு opposite என்னவா இருக்கும்? F. Right, so F வர மாதிரி ஆப்ஷன்ஸ் மூணு ஆப்ஷன் இருக்கு. அதே மாதிரி T opposite another G, so FG, so அப்போ third option eliminated. Next S opposite another H, that is option number 1 will be the answer. அதே மாதிரி R opposite I, Q opposite J, right? So second option வராது. Clear? Right. Next one. Next, select the option in which the numbers are related in the same way as per the numbers in the given set. So 3 into 8, 24. Plus எவ்வளவு அதிகமா இருக்கு? Plus 3, 27 அதிகமா இருக்கு. 2 into 7, that is what? 14. எவ்வளவு அதிகமா இருக்கு? 2 அதிகமா இருக்கு. இந்த 3 ம் 2 எங்க இருந்து வந்துச்சு அப்படின்னா இங்க ஃபர்ஸ்ட் டிஜிட் என்னது 3, இங்க ஃபர்ஸ்ட் டிஜிட் என்னது 2. ரைட், அதே மாதிரி எங்க இருக்குன்னு பார்த்தா 2 into 8 16, 16 plus 2 14 வரணும், ஃபர்ஸ்ட் ஆப்ஷன் வராது. நெக்ஸ்ட் 2 into 6 12, so 12 plus 2 14, satisfied. 1 into 4 4, 4 plus 1 5, satisfied. Option number 2 is the answer. Next one. Next, if plus means divide, divide means plus, divide means minus, and minus means into, then what will be the value of the following expressions? So divide means what? Minus. Into means what? Plus. Plus means what? Divide. Minus means what? Into. இப்போ first divide தானே பண்ணோம். So divide பண்ணோம் அப்படின்னா இங்க 26 divided 2 அப்படின்னு சொல்லும்போது 13. Correct? So 13 into 18, so 13 into 18, so plus means what? Divide, right? Satisfied. So 13 into 18. Next one, இங்க என்ன வரும் நமக்கு? Plus 19 and இங்க வந்து பாத்தீங்கன்னா 76 and இங்க minusல இருக்கும். So 13 into 18 அப்படின்னு சொல்லும்போது என்ன வரும் நமக்கு? That is 13 into 18 அப்படின்னு சொல்லும்போது நமக்கு பார்த்தோம் அப்படின்னா 130. Correct? So next 18 into 3, so 10 into 18, sorry 10 into 18 அப்படின்னு சொல்லும்போது 180. so 3 into 18 அப்படின்னு சொல்லும்போது என்ன வரும் நமக்கு? That is 36 and 18, right? So 36 and 18, that will be 44, right? So 18, so 18 அப்படி சொல்லும்போது மறுபடியும் இதுக்கு வந்து பாத்தீங்கன்னா 30 and 24, right? So 54, so 54, that means 4 3, so 234. so இங்க வந்து பார்த்தோம் அப்படின்னா 234 ன்னு இருக்கும். so 234 plus 19, இங்க வந்து பாத்தீங்கன்னா 76 இருக்கும். அப்போ 76 ஃபர்ஸ்ட் இப்போ ஆட் பண்ணோம் இல்லையா? so 76 இதுக்கு ஆட் பண்ணோம் அப்படின்னா என்ன வரும் நமக்கு? 0, that is இங்க 1 இருக்கும். so மறுபடியும் இங்க 1, so 310 minus 19 அப்படின்னு சொல்லும்போது லாஸ்ட்ல என்ன வரணும்? கண்டிப்பா 1 வரணும். so 1 வரணும்னா that is option number 2, 291 will be the answer, right? Next one. Next, CX opposite, EV opposite, அதே மாதிரி T ஓட opposite என்ன வரணும்? G. so அப்படி இல்லைன்னா C plus 2, E plus 2 அப்படி கூட சொல்லலாமா? அதே மாதிரி X minus 2, V minus 2. That is satisfied. That means option number 4, G is the answer. Next one. Next, which option represents the correct order of the given words as they would appear in an English dictionary? Table, sticker, tedious, temerity, temporal. Right. So இங்க வந்து பாத்தீங்கன்னா TA வரதான் ஃபர்ஸ்ட் இருக்கும். so 1 இருக்கணும் ஸ்டார்டிங்ல. so 1 இருக்க மாதிரி ஒரே ஒரு ஆப்ஷன் தான் இருக்கும். ஆப்ஷன் நம்பர் 1 is the answer. ரிமைனிங் செக் பண்ண அவசியம் கிடையாது. Next one. Which two signs should be interchanged to make the given equation correct? Okay, so first one the divide consider பண்ண 26 divided by 87 சொல்லும்போது எக்ஸாக்ட் ரிசல்ட் கிடையாது. அப்போ டிவைட் இருக்கிற மாதிரி ஃபர்ஸ்ட் ஆப்ஷன்ல டிவைட் தான் இருக்கு. so divide and plus interchange பண்ணோம்னா இங்க டிவைட் இங்க பிளஸ் ஆயிடும். so இது ரெண்டையும் டிவைட் பண்ணோம் அப்படின்னா 8, so 8 into 26, இங்க plus 87 minus 15 இருக்கும். so இது என்ன வரும் நமக்கு? டோட்டலா பண்ணா 218 வரணும். so 8 into 26 அப்படின்னு சொல்லும்போது என்ன கிடைக்கும் நமக்கு? That is 160 and 48, right? so 160, so 20 into 8 அப்படின்னு சொல்லும்போது 160 and 6 into 8 அப்படின்னு சொல்லும்போது 48. அப்போ என்னவா இருக்கும் நமக்கு? 208, right? so 208 plus இங்க என்னவா இருக்கும்? 87. okay, இது 87 minus 15. so இப்போ இதை என்ன சொல்லலாம் நம்ம? 288, so 295 minus 15.
correct. என்ன வரும் 295 minus 15 அப்படி சொல்லும்போது 280 satisfied. LHS is equal to RH. Option number 1 will be your answer. Next one. Next, சிலாக்ஸ் பேஸ் பண்ணி கேட்டிருக்காங்க பாருங்க. ஸ்டேட்மெண்ட் என்ன சொல்றாங்க? Some bananas are apples, all apples are grapes, some grapes are fruits. Conclusion 1, some apples are grapes. Conclusion 2, all grapes are fruits. இங்க some grapes are fruits தான் சொல்லியிருக்காங்க தவிர all grapes are fruits சொல்ல. ஸோ செகண்ட் ஒன் ஃபாலோ ஆகாது, டைரக்டா சொல்லிடலாம். அதே மாதிரி நெக்ஸ்ட் சம் ஆப்பிள்ஸ் ஆர் கிரேப்ஸ் அப்படின்றாங்க. இங்க எல்லா ஆப்பிளுமே கிரேப்குள்ள இருக்கு. அப்போ சில ஆப்பிள் வந்து கண்டிப்பா கிரேப்ஸ் தானே. ஸோ ஃபர்ஸ்ட் ஒன் நமக்கு ஃபாலோ ஆகும். ஸோ ஒன்லி ஒன் இஸ் ட்ரூ, தட் இஸ் ஆப்ஷன் நம்பர் 2. ஓகே, ஒன்லி ஒன் ஃபாலோஸ். நெக்ஸ்ட் ஒன். Next, in a certain code language, Hgblnw is written as Ghvewn. Then, how is Voputy written as? Right. இங்க பார்த்தோம் அப்படின்னா Hg, okay, that is Gh என்ன பண்ணிருக்காங்க, இன்டர்சேஞ்ச் பண்ணிருக்காங்க. Be இன்டர்சேஞ்ச் WN இன்டர்சேஞ்ச் பண்ணிருக்காங்க. அதே மாதிரி இங்க ஸ்டார்டிங் என்ன வரணும், O வரணும். ஸோ வர மாதிரி ஆப்ஷன்ஸ் ஆப்ஷன் நம்பர் 1 தான். ஓகே, OVUPYT வரும். ஆப்ஷன் நம்பர் 1 இஸ் ஆன்சர். ரைட். நெக்ஸ்ட் ஒன். நெக்ஸ்ட் ஒன் பார்த்தா செலக்ட் த ரிலேட்டட் நம்பர் ஃப்ரம் த கிவன் ஆல்டர்னேட்டிவ்ஸ். இங்க 5 into 9 என்ன சொல்லலாம், 45. 9 into 3 என்ன சொல்லலாம், 27. இதே மாதிரி இங்க 42 வரணும்னா 6 into 7 அப்படின்னு சொல்லலாமா? That is 6 into 7, that is 7 into 6. அதே மாதிரி 24 அப்படின்னு சொல்லும்போது 6 into 4. Satisfied. Option number 2 is the answer. Next one. Next, the relationship of Australia with emu is the same as the relationship of China. Okay, so ஆஸ்திரேலியாவோட ஸோ என்ன சொல்லலாம், ஸோ ஆஸ்திரேலியா இருக்கிற பேர்டு வந்து பார்த்தீங்கன்னா ஈமுன்னு சொல்லலாம். ஸோ நேஷனல் பேர்டு அப்படின்னு சொல்லலாம். அதே மாதிரி சைனாக்கு என்ன சொல்லலாம், ரெட் கிரேன். ஆப்ஷன் நம்பர் 1 is answer. Next one. 4 words have been given, out of which 3 are alike in some manner and 1 is different. Select the odd one. Florida, Texas, Beijing, Washington. Right. So option number 3 Beijing தான் நமக்கு டிஃப்ரெண்ட் ஒன். மற்ற 3மே வந்து பார்த்தீங்கன்னா ஸோ இதெல்லாம் பார்த்தீங்கன்னா யூஎஸ்ல இருக்கிற ஒரு சில பிளேசஸ். ரைட். பட் பீஜிங் வந்து பார்த்தீங்கன்னா யூஎஸ்ல இருக்காது. நெக்ஸ்ட் ஒன், சைனால இருக்கும். நெக்ஸ்ட், if P equal to 20, QFW equal to 58, how will KTC be coded using the same code language? ஸோ P வந்து பார்த்தீங்கன்னா 20 அப்படின்றாங்க. P யோட ஆக்சுவலான பிளேஸ் வேல்யூ என்னது 16. எவ்வளோ ஆட் பண்ணியிருக்காங்க, 4 ஆட் பண்ணியிருக்காங்க. நெக்ஸ்ட் QFW. ஸோ Q எவ்வளோ நமக்கு தெரியும், தட் இஸ் 17 ஆல்பபெட்டிக்கல் ஆர்டர்ல. F எவ்வளோ 6, அதே மாதிரி W எவ்வளோ, ரைட். ஸோ W எவ்வளோ 23. ரைட். இது டோட்டல் ஆட் பண்ணோம் அப்படின்னா ஸோ 23 and 17 என்ன ஆகும் அப்படின்னா 30, 40, 46. எவ்வளோ அதிகமாக இருக்குது நமக்கு, இங்கே 58 இருக்குது. அப்போ எவ்வளோ அதிகமாக இருக்குன்னா 12 அதிகமாக இருக்குது. ஸோ தட் 58. ஸோ எங்கே எப்படி 12 அதிகமாகச்சுன்னா, ஓகே, ஒரு லெட்டருக்கும் 4 ஆட் பண்ணியிருக்காங்க. ரைட். இங்கே பிக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஒரு 4 ஆட் பண்ணியிருக்கோம் ஒரு லெட்டர். பட் இங்கே 3 லெட்டர் இருக்கிறதுனால 4 ஆட் பண்ணியிருக்காங்க. ஸோ தட் 12 டிஃபரன்ஸ் வருது. ரைட். அப்போ நெக்ஸ்ட் நம்ம கண்டுபிடிக்க வேண்டியது KTC. கேவோட வேல்யூ என்னது 11, Tயோட வேல்யூ 20, Cயோட வேல்யூ 3. அப்போ டோட்டல் ஆட் பண்ணா என்ன வரும், இது வந்து பார்த்தீங்கன்னா 14. ஸோ 14 and 20 34. ரைட். ஸோ 34. இங்கே எத்தனை லெட்டர்ஸ் இருக்கு, 3 லெட்டர் இருக்கு. 3 லெட்டருக்குன்னா ஒரு லெட்டருக்கும் 4 ஆட் பண்ணணும். அப்போ நமக்கு 12. ஸோ 34, 12. அப்போ என்ன ஆகும் 46. 46. ஆப்ஷன் நம்பர் 2 இஸ் ஆன்சர். நெக்ஸ்ட் ஒன். நெக்ஸ்ட், வாட் இஸ் த டே ஆஃப் த வீக் was 15th August 2016. So 15th August 2016. இதே மாதிரி கொஸ்டின் நம்ம நிறைய பார்த்துருக்கோம். ரைட். ஸோ 15th August 2016 என்ன டேன்னு கண்டுபிடிக்கணும். அதுக்கு வந்து பார்த்தீங்கன்னா நம்ம நியரஸ்ட் சென்ச்சுரி 2000 வந்து 0 odd days இருக்கும். ஓகே. இப்போ கம்ப்ளீட்டான இயர்ஸ் என்ன இருக்கும், 2001 to 2015. இது கம்ப்ளீட்டட் இயர்ஸ் நமக்கு. ரைட். 16 கம்ப்ளீட் ஆகல. ஓகே, ஆகஸ்ட் 15 தான் எடுத்திருக்காங்க. ஸோ அப்போ இதில் வந்து பார்த்தீங்கன்னா எத்தனை லீப் இயர் இருக்கும், எத்தனை நார்மல் இயர் இருக்கும். ஸோ எத்தனை லீப் இயர் இருக்குன்னு பார்த்தா 4 ஒரு லீப் இயர். அதே மாதிரி வந்து பார்த்தோம் அப்படின்னா 8ன்றது ஒரு லீப் இயர், 12ன்றது ஒரு லீப் இயர். ஸோ 3 லீப் இயர்ஸ் இருக்குமா, அவ்வளோதானே. ஸோ 4, 8, 12. ஸோ 3 லீப் இயர்ஸ் இருக்கும். 3 லீப் இயர்ஸ் அண்ட் ரிமைனிங். ஸோ இப்போ 15ல 3 லீப் இயர்ஸ் அப்படின்னு சொல்லும்போது 2015. ரைட். ஓகே, இது 2015. ஓகே, 3 லீப் இயர்ஸ். ஸோ 15 இயர்ஸில் 3 லீப் இயர்ஸ் அப்படின்னு சொல்லும்போது அப்போ ரிமைனிங் எவ்வளோ நமக்கு வந்து பார்த்தீங்கன்னா 12 நார்மல் இயர்ஸ் இருக்கும். அப்போ 12 நார்மல் இயர்ஸ்க்கு 12 ஓகே ஆட் டேஸ் இருக்கும். அதாவது 3 லீப் இயர்னா ஒரு லீப் இயருக்கு 2 ஆட் டேஸ் இருக்கும். அப்போ என்ன சொல்லலாம், 6 ஆட் டேஸ். இது ரெண்டும் ஆட் பண்ணோம் அப்படின்னா 18. ஓகே, 18 ஆட் டேஸ் இது வரைக்கும். இப்போ நம்ம 2016 வந்தோம் அப்படின்னா 2016ல இப்போ மந்த் எடுத்துக்கலாம். கம்ப்ளீட்டான மந்த்ஸ், தட் இஸ் ஜான்வரி, பிப்ரவரி, மார்ச், ஏப்ரல், மே, ஜூன், ஜூலை,
இது வரைக்கும் கம்ப்ளீட் ஆயிடுச்சு. இது வந்து பார்த்தோன்னா என்ன சொல்லலாம், 3 odd days இருக்கும். பிப்ரவரி எத்தனை odd days இருக்கும், 0 இல்லை 1 இருக்கணும். ஸோ 0 எங்கே இருக்கும், நார்மல் இருக்குது 0. அதே வந்து பார்த்தீங்க அப்படின்னா இது என்ன 2016 அப்படின்னு சொல்லும்போது பிப்ரவரி இதில் கம்ப்ளீட் ஆயிருக்கு. அப்போ அந்த எக்ஸ்ட்ரா டே எடுக்கணும் இல்லையா. ஸோ அப்போ லீப் இயர் 2016, ஸோ 1. அதே மாதிரி இங்கே வந்து பார்த்தோம் அப்படின்னா 3 இருக்கும், இங்கே 2, இங்கே வந்து பார்த்தீங்கன்னா 3, இங்கே 2, இங்கே 3 இருக்கும். ஓகே, ஸோ ஆகஸ்ட் இருக்கட்டும். ஸோ இங்கே வந்து பார்த்தீங்கன்னா ஃபர்ஸ்ட் இது எடுத்தோம் அப்படின்னா எத்தனை ஆர்டர்ஸ் வரும்னு பார்த்தா எத்தனை 3 இருக்குன்னு பாருங்க. 1 2 3 4. ஸோ 4 3s அப்படின்னு சொல்லும்போது 12. ஓகே, ஸோ 12. நெக்ஸ்ட் இங்கே வந்து பார்த்தீங்கன்னா எத்தனை 2s இருக்குது, 2 2s இருக்கு. தட் மீன்ஸ் 4. எத்தனை 1 இருக்குன்னு பார்த்தா ஒரு 1 இருக்கு. ஸோ அப்போ டோட்டலாக இதை ஆட் பண்ணோம் அப்படின்னா எவ்வளோ கிடைக்கும், 16 and 17 இங்கே இருக்கும். மறுபடியும் இங்கே வந்து பார்த்தீங்கன்னா ஆகஸ்ட் எவ்வளோ இருக்குது, 15 days இருக்கு. ஸோ ஆகஸ்ட் வந்து பார்த்தோம் அப்படின்னா 15 days இருக்கு. ஸோ 15 days அப்படின்னு சொல்லும்போது எத்தனை ஆட் டே வரும் இதில், 15 7 அதிகம். ஸோ அதை 7 வச்சு நம்ம டிவைட் பண்ணோம் அப்படின்னா ரிமைண்டர் என்ன வரும், 1ன்னு வருமா. ஸோ 1 அப்படின்னு சொல்லலாம், 17 1 அப்படின்னு சொல்லும்போது எவ்வளோ கிடைக்கும் நமக்கு, 18. ஸோ இது ஒரு 18, இது ஒரு 18. இப்போ இது ரெண்டையும் நம்ம ஆட் பண்ணோம் அப்படின்னா 18 and 18 எவ்வளோ வரும் நமக்கு, 36. ஸோ 36 வந்து பார்த்தீங்கன்னா 7 அதிகம். மறுபடியும் இது 7 வச்சு டிவைட் பண்ணோம்னா ரிமைண்டர் என்ன கிடைக்கும் நமக்கு, 1ன்னு கிடைக்கும். ரைட், அப்போ 1 என்னது மண்டே, தட் இஸ் ஆப்ஷன் நம்பர் 1 இஸ் ஆன்சர். கிளியரா? ஓகே, ஸோ நம்ம தெரியும் இல்லையா. ஸோ 0ன்றது சண்டே, 1ன்றது மண்டே, 2ன்றது டியூஸ்டே, 3ன்றது வெனஸ்டே, 4ன்றது தேர்ஸ்டே, 5ன்றது ஃப்ரைடே, 6ன்றது சாட்டர்டே. ஸோ அந்த கோர்ஸ் யூஸ் பண்ணால் 1ன்றது நமக்கு என்ன வரும், மண்டே வரும். அது இந்த மாதிரி கொஸ்டினுக்கு நமக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ரைட், நெக்ஸ்ட் ஒன். Next, select the combination of letters that when sequentially placed from left to right in the blanks of the given letters will complete the series. Right. So FG, so EFG, மறுபடியும் EEFG, மறுபடியும் 3 E, EEE, FG, மறுபடியும் 4 E, EEE, FG. ரைட், ஸோ ஃபர்ஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு EFG, அதே மாதிரி நெக்ஸ்ட் 2 E கொடுத்துட்டு FG, நெக்ஸ்ட் இங்கே 3 E கொடுத்துட்டு FG, இங்கே 4 E கொடுத்துட்டு FG. ரைட், ஸோ அப்போ என்ன சொல்லலாம், ஃபர்ஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா GE இருக்கணும். ஸோ GE இருக்க மாதிரி ஆப்ஷன்ஸ், ரெண்டாவது ஆப்ஷன் எலிமினேட்டட். ஓகே, ஸோ நமக்கு தேர்ட் ஆப்ஷன் பாசிபிள், ஃபோர்த் ஆப்ஷன். ஸோ GGன்னு இருக்கு. ஸோ ஃபோர்த் ஆப்ஷன் நமக்கு வராது. ஸோ G இருக்கணும். ஆப்ஷன் நம்பர் 3, தட் இஸ் GEEE. ரைட், ஓகே, ஸோ GEEE, GEG. Right, so that is option number 3 is the answer. Next one. Select the option that does not belong to the given series. So does not கிடையாது இது. What will come in the place of, okay, in the series, what will be the next term. So அதாவது next term என்னன்னு find out பண்ணும். Okay, இதை ரெக்டிஃபை பண்ணிக்கோங்க. Next term. Right. So பார்த்தா N plus 1, O plus 1, P plus 1, Q plus 1, R plus 1, S plus 1, T plus 1, அதே மாதிரி U plus 1 அப்படின்னு சொல்லும்போது V இருக்கணும். V இருக்க மாதிரி ஆப்ஷன் ஒன்று தான் இருக்கு. அதே மாதிரி இங்கே பார்த்தோம் அப்படின்னா அப்படி இல்லைன்னா எல்லாமே ஆப்போசிட்னு கூட சொல்லலாம் இல்லையா. ஸோ ஆப்போசிட்னா இது கூட ரெண்டு ஆப்போசிட்டாக தான் இருக்கு. நெக்ஸ்ட் இங்கே பார்த்தா -1, M -1, L -1, K -1, J -1, I -1, H -1, G -1, F -1. So VE, that is option number 3 is the answer. Next one. Q is granddaughter of T. So Q is grandfather of T. B is mother of K. K is sister of T. So K is sister of T. So previously B is mother. So B is mother of K. So B is mother of K. இங்கே இருக்கலாம் இல்லை இங்கே இருக்கலாம். K is daughter of G. So K is daughter of G. T is father of J. So T is father of J. Clear? So என்ன சொல்லலாம், Q is grandfather of T. B is mother of K. So in case B is mother of K அப்படின்னு சொல்லும்போது ஒரு பாசிபிலிட்டி நம்ம B வந்து இங்கே எடுத்துட்டா Q ஓட டாட்டராக கூட எடுத்துக்கலாம். நெக்ஸ்ட் K is sister of T. நெக்ஸ்ட் ஒன் K is daughter of G அப்படின்னு சொல்லும்போது G வந்து இங்கே ஃபாதராக கூட எடுத்துக்கலாம். ஸோ அதே மாதிரி T is father of J. So T is father of J. Who is father of T? So who is father of T அப்படின்னு சொல்லும்போது G தான் கண்டிப்பாக ஃபாதர் ஆஃப் G. பட் இங்கே ரெண்டுமே பாசிபிள். இங்கே G எடுக்கலாம், அப்படி இல்லைன்னா இந்த பக்கம் கூட நமக்கு G எடுத்துக்கலாம், எப்படி வேணா எடுத்துக்கலாம். ரைட், பட் இங்கே கொஸ்டின் கேட்டிருக்கிறது Qக்கு யாரு சன்னோ இல்லை யார் டாட்டோ, இல்லாட்டி வந்து பார்த்தீங்கன்னா Gக்கு வந்து பார்த்தீங்கன்னா Q என்ன வேணும் அந்த மாதிரி கேட்கல. Tயோட ஃபாதர் எப்படி பார்த்தாலும் Tயோட ஃபாதர் யாரு, G தான். தட் இஸ் ஆப்ஷன் நம்பர் 1 இஸ் த ஆன்சர். ரைட், நெக்ஸ்ட் ஒன். 4 numbers have been given, out of which 3 are alike in some manner and 1 is different. Select the odd one. So 23, 47, 73. So இதெல்லாம் என்ன சொல்லணும், prime numbers. Option number 4 அது மட்டும் பார்த்தீங்கன்னா composite numbers. Next one.
நெக்ஸ்ட் மேட்ரிக்ஸ் பேஸ் பண்ணி கேட்டிருக்காங்க. நம்ம ஃபைண்ட் அவுட் பண்ண வேண்டிய வேர்டு வந்து பார்த்தீங்கன்னா தெர்மல்கான கோட். ரைட். ஸோ ஃபர்ஸ்ட் ஆப்ஷன் பார்த்தலாமா 14A இருக்கு. ஸோ ஃபர்ஸ்ட் ஆப்ஷன் வராது. நெக்ஸ்ட் செகண்ட் ஆப்ஷன் பார்த்தோம் அப்படின்னா 21T இருக்கு. நெக்ஸ்ட் செகண்ட் நெக்ஸ்ட் இது வந்து பார்த்தீங்கன்னா 56H இருக்கு. நெக்ஸ்ட் ஒன் 42 வந்து பார்த்தீங்கன்னா A இருக்கு. ஸோ நமக்கு செகண்ட் ஒன்றும் வரல. நெக்ஸ்ட் ஒன் 14A இருக்கு. ஸோ நமக்கு தேர்ட் ஒன் வராது. 55M இருக்கு. அப்போ ஃபோர்த் ஒன் வராது. அப்போ சம் மிஸ்டேக். ரைட். ஓகே, இதை வந்து பார்த்தீங்கன்னா 2 எடுத்துங்க பார்க்கலாம். ஓகே, செகண்ட் ஆப்ஷனில் இது 2 சேஞ்ச் பண்ணிக்கோங்க. இன்கேஸ் 2 பார்த்தோம் அப்படின்னா 2 தட் இஸ் இ சாட்டிஸ்ஃபை ஆகுது. நெக்ஸ்ட் ஒன் 44R அதுவும் சாட்டிஸ்ஃபை ஆகுது. 69M சாட்டிஸ்ஃபை. நெக்ஸ்ட் 14 வந்து பார்த்தோன்னா ஏ அதுவும் சாட்டிஸ்ஃபை. நெக்ஸ்ட் 67 அப்படின்னு சொல்லும்போது எல் சாட்டிஸ்ஃபை. தட் இஸ் ஆப்ஷன் நம்பர் 2. ஸோ ஆப்ஷன் நம்பர் 2ல இந்த ஆப்ஷனை சேஞ்ச் பண்ணி, அதாவது இந்த நம்பர் சேஞ்ச் பண்ணுங்க. 42 கிடையாது 22 எடுத்துங்க. ஸோ ஆன்சர் கிடைக்கும் நமக்கு. ரைட். நெக்ஸ்ட் ஒன். Next, how many triangles are there in the given figure? Right. So first இங்க வந்து பார்த்தீங்கன்னா 1 2 அப்படின்னு சொல்லும்போது 1 + 2 that is 3 ன்னு இருக்கும். ரைட். இங்க ஒரு 3. அதே மாதிரி இங்க 1 2 that is இங்க ஒரு 3 இருக்கும். ரைட். ஸோ 3 நெக்ஸ்ட் இங்க ஒரு 3 இருக்கும். கரெக்டா? ஸோ மறுபடியும் இங்க ஒரு 3. அப்படி இல்லைன்னா நம்ம என்ன பண்ணலாம்? ஸோ இங்க இந்த லைன் மிஸ் ஆகுது. இந்த லைன் எடுத்துங்க இங்க. ஸோ இங்க லைன் எடுத்துட்டீங்க அப்படின்னா 1 2 3 4. ஓகே, ஸோ இந்த லைன் இங்கே மிஸ் ஆகிடுச்சு. இந்த லைன் இங்கே இல்லை. ஓகே, உங்களுக்கு பிடிஎஃப்ல இருக்கும். ஸோ இங்கே இது இருக்குது அப்படின்னா ஸோ 4 × 2 என்ன சொல்லலாம் 8. அதே மாதிரி இங்கே 1 2 3 4. ஸோ 4 × 2 8. அதே மாதிரி இங்கே 1 2 3 4. 4 × 2 8. ஸோ என்ன வருது நமக்கு இங்கே 24 வருது இது வரைக்கும். கிளியரா? ஓகே, ஸோ இது வரைக்கும் 24. நெக்ஸ்ட் ஒன் இது ஒன்று இது ஒன்று. நெக்ஸ்ட் இங்கே ஒன்று இருக்குது இங்கே ஒன்று இருக்குது. ஸோ அப்போ இது என்ன சொல்லலாம் நம்ம 4. தட் மீன்ஸ் வாட் இது வரைக்கும் 28. கிளியரா? ஸோ நெக்ஸ்ட் ஒன். நெக்ஸ்ட் வேற என்ன இருக்கு? இது ஒரு ட்ரையாங்கிள். நெக்ஸ்ட் இது ஒரு ட்ரையாங்கிள் 2. நெக்ஸ்ட் அதே மாதிரி இது ஒரு 3. இது ஒரு 4. ரைட். ஸோ நெக்ஸ்ட் இது ஒரு 5. ரைட். ஸோ 5. ஸோ அப்போ எத்தனை இருக்கு இது வரைக்கும் 33. அப்போ ரிமைனிங். ஸோ ரிமைனிங் பாருங்க. ஸோ ரிமைனிங் இது ஒரு 1. ரைட். நெக்ஸ்ட் இது ஒரு 2. நெக்ஸ்ட் வந்து பார்த்தோம் அப்படின்னா 3 அண்ட் ஓகே. ஸோ 3 வந்திருக்கா 36. ரைட். ஸோ நெக்ஸ்ட் ஒன் இது ஒரு கம்ப்ளீட்டா இது ஒரு ட்ரையாங்கிள். ரைட். ஸோ 1. ஸோ எத்தனை வந்திருக்கு நமக்கு 37. ரைட். ஸோ 37 ஆப்ஷன் நம்பர் 3 இஸ் ஆன்சர். கிளியர்? ரைட். நெக்ஸ்ட் ஒன் பாருங்க. நெக்ஸ்ட் ஒன் 3 positions of a cube are shown below. What will come opposite to the face containing dollar? ரைட். ஸோ ஃபர்ஸ்ட் இது ரெண்டையும் கம்பேர் பண்ணீங்க அப்படின்னா ஸோ டாலர் மட்டும்தான் இங்கே காமனாக இருக்குது. ஸோ டாலர் தெரியும் போது நமக்கு என்னென்ன தெரியுதுன்னு பார்த்தா பெர்சன்டேஜ் தெரியுது, ஸ்டார் தெரியுது, அதே மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா ப்ளஸ் அப்படி இல்லைன்னா இந்த சிம்பிள் தெரியுது. தெரியாதது என்ன இருக்குது நமக்கு கொடுத்த ஆப்ஷன் படி பார்த்தா அண்டு, இல்லாட்டி இதை வச்சு பார்க்கும்போது அண்டு தான் தெரியல. ஸோ டாலருக்கான ஆப்போசிட் அண்டாக இருக்கும். இது ரெண்டையும் கம்பேர் பண்ணால். அப்படி இல்லை அப்படின்னா இப்போ இது ரெண்டையும் கம்பேர் பண்ணீங்க அப்படின்னா ப்ளஸ்ன்றது இங்கே இருக்குது, இங்கேயும் ப்ளஸ்ன்னு இருக்குது, வேறு இடத்துல இருக்குது. கரெக்ட். ஸோ அப்போ ரெண்டு ஃபேஸ் வந்து பார்த்தீங்கன்னா அதாவது கொடுத்த ஃபேஸ் வந்து சேம் தான், பட் இருக்கிற பொசிஷன் வந்து டிஃப்ரெண்ட். இங்கே ஃப்ரண்ட்டில் இருக்குது, இங்கே டாப்பில் இருக்குது. அப்போ ரிமைனிங் ஆர் ஆப்போசிட் ஈச் அதரில். அப்போ ரிமைனிங் ஆர் ஆப்போசிட் ஈச் அதர் அப்படின்னு சொல்லலாம். அப்படி எடுக்கலாம். அப்படி இல்லைனா இங்கே இருந்தீங்க கிளாக் வைஸாக கூட எடுத்துக்கலாம். ரைட். ஸோ இங்கே நீங்கள் கிளாக் வைஸாக எடுத்தோம் அப்படின்னா ப்ளஸ்லேருந்து கிளாக் வைஸாக எடுத்தால் ப்ளஸ்லேருந்து ப்ளஸ்லேருந்து ஸோ இதுலேருந்து இங்கே கிளாக் வைஸாக எடுத்தோம் அப்படின்னா ஓகே. ஸோ இந்த சிம்பிள்ஸ் வரும். மறுபடியும் இங்கே ப்ளஸ்லேருந்து கிளாக் வைஸாக எடுத்தோம் அப்படின்னா என்ன வரும்? இங்கே ஸ்டார்னு வரும். இங்கே டாலர் கீழே வந்து பார்த்தீங்கன்னா அண்டுன்னு வரும். ஸோ இப்படி எடுத்தாலும் நமக்கு அண்டு தான். ஆப்ஷன் நம்பர் 2 அண்டு ஆன்சர். கிளியரா? ரைட். இல்லை இது ரெண்டும் கம்பேர் பண்ணால் கூட இங்கே ஸ்டார் இருக்குது, இங்கேயும் ஸ்டார் இருக்குது, சேம் பொசிஷனில் இருக்குது. இங்கே ரைட் சைடில் இருக்குது, இங்கே ரைட் சைடு இருக்குது. அப்போ ரிமைனிங் வில் பி ஆப்போசிட் டு ஈச் அதர். அப்படி பார்த்தாலும் டாலரோட ஆப்போசிட் வந்து பார்த்தீங்கன்னா அண்டு தான். கிளியரா? நெக்ஸ்ட் ஒன். In the given figure, how many people study only 2 subjects? Only 2 subjects அப்படின்றாங்க. only 2 subjectsனா இது வந்து பார்த்தீங்கன்னா ஒரு 2 subject. இங்கே எடுத்தோன்னா இது 3 subject ஆகிடும். 3 மென்டர் செக்ஷனில் இருக்குது. ஸோ இங்கே வந்து பார்த்தோம் அப்படின்னா 2 subjects.
இங்கேயும் பார்த்தீங்கன்னா 2 subjects, ரைட்? மற்ற எல்லாமே இதெல்லாமே சிங்கிள் சப்ஜெக்ட்ஸ், இது வந்து பார்த்தீங்கன்னா 3 subjects. அப்போ 5 + 6 + 12. ஸோ அப்போ என்ன ஆகும்? 12 6 5. தட் மீன்ஸ் இது வந்து பார்த்தீங்கன்னா 11. அப்போ இது ரெண்டு எடுத்தா 11. ஸோ 12 and 11. அப்போ என்ன ஆகும் நமக்கு? 23 ஆகுமா? ஸோ 23, that is option number 2 is the answer. Next one. Next, which answer figure will complete the pattern in the given question? ரைட். ஸோ எதை பிளேஸ் பண்ணால் இது கம்ப்ளீட் ஆகும்னு பார்த்தா, ஸோ கண்டிப்பாக இந்த மாதிரி ரெண்டு இது வரணும். ஸோ மறுபடியும் இங்கே ஒரு ட்ரையாங்கிள் வரணும். கிளியர்? அந்த மாதிரி ஆப்ஷன் நம்பர் 1ல தான் இருக்குது. ஸோ வேறு எங்கே மேலே இங்கே வந்து ட்ரையாங்கிள் வந்து பார்த்தீங்கன்னா ரிவர்ஸில் இருக்குது. செகண்ட் ஆப்ஷன் வராது. இங்கே வந்து இங்கே எண்ட்லேருந்து இங்கே எடுத்திருக்காங்க. ஸோ இதுவும் தேர்ட் ஆப்ஷன் வராது. இங்கே வந்து பார்த்தீங்கன்னா அந்த ட்ரையாங்கிள் இல்லை. ஆப்ஷன் நம்பர் 4 வராது. ஆப்ஷன் நம்பர் 1 இஸ் ஆன்சர். கிளியர்? நெக்ஸ்ட் ஒன். Next, from the given answer figure, select the one in which the question figure is hidden or embedded. Okay, so இது எங்கே வந்து hidden ஆயிருக்கு? ஸோ ஃபர்ஸ்ட் ஒன்ல நமக்கு தெரியுதுல்ல, ரைட்? ஸோ இங்கே இருக்கு. ஸோ ஆப்ஷன் நம்பர் 1 இஸ் ஆன்சர். அது எங்கேயுமே இந்த மாதிரி கிராஸாக எங்கேயுமே இல்லை. நெக்ஸ்ட் ஒன். A piece of paper is folded and purchased as shown below in the question figure. From the given answer figures, indicate how it will appear when opened. Right. ஸோ ஃபஸ்ட்டு மேலேருந்து கீழே க்ளோஸ் பண்ணியிருக்காங்க, லெஃப்ட் டு ரைட் ரைட் டு லெஃப்ட் க்ளோஸ் பண்ணியிருக்காங்க. நெக்ஸ்ட் இங்கே வந்து பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி கட் பண்ணியிருக்காங்க. இப்போ ஓப்பன் பண்ணும்போது என்ன ஆகும் நமக்கு? இது அப்படியே ஓப்பன் பண்ணும்போது கண்டிப்பாக மேலேயும் வந்து பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி வரணும், ரைட்? ஸோ அப்போ இந்த 4 பக்கமும் இந்த மாதிரி வரணும்ல ஓப்பன் பண்ணும்போது. ஸோ 4 பக்கம் வரணும்னா ஃபோர்த் ஆப்ஷன் வராது, தேர்ட் ஆப்ஷனும் வராது, இங்கே வராது. ஸோ தட் இஸ் ஆப்ஷன் நம்பர் 1 will be the answer. Clear? Right. Next one. Next one, a mirror is placed on the line AB, then which of the following figures is the image of the given figure? So right side la வந்து பாத்தீங்கன்னா நமக்கு mirror place பண்ணிருந்தா, ஓகே, இந்த AB, ஓகே, அதாவது இந்த சைடு வந்து பாத்தீங்கன்னா mirror place பண்ணிருந்தா நமக்கு வந்து எப்படி இது தெரியும் அப்படின்றாங்க. கண்டிப்பா இந்த ரெண்டு சர்க்கிள் கீழே இருக்கணும். ஃபர்ஸ்ட் ஆப்ஷன்ல இல்ல, செகண்ட் ஆப்ஷன்ல இருக்கு, இங்கேயும் இல்ல, ஃபோர்த் ஆப்ஷன் இல்ல. ஆப்ஷன் நம்பர் 2 will be the answer. ரைட்? ஸோ அதே மாதிரி இது வந்து பார்த்தீங்கன்னா டுவர்ட்ஸ் இந்த பக்கம் இருக்கணும். ஸோ இது இந்த பக்கம் மாறி இருக்கு. அதே மாதிரி இங்கே இருக்கிற 2 இது வந்து பார்த்தீங்கன்னா இந்த ரைட் சைடில் வரணும். கிளியரா? சாட்டிஸ்ஃபைட்? ஆப்ஷன் நம்பர் 2 will be the answer. ஓகே, ஸோ இன்னைக்கு பார்த்து இந்த செட் ஆஃப் கொஸ்டின்ஸ் எல்லாரும் புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். இன்னொரு செஷனில் இன்னொரு செட் ஆஃப் கொஸ்டின் மீட் பண்ணுறேன். அண்டில் தென், தேங்க்யூ.